வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து Isle of Wight போகிறதுக்கு பெரியில் ஏற போகிறோம். கார்லாம் பார்க் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு காட்டுறேன்னு அப்படி பெரியில் போகிறது அப்படி Isle of Wight வாங்க பார்ப்போம். அதில் வந்து தான் நீங்கள் பெரிக்கு போகிறதுக்கு செக்இன் பண்ணணும். அந்த காட்டுறேன் பாருங்க. அப்படியே மேலே அப்படியே வந்து மேலே வந்து காரை வந்து இந்த இதில் பார்க் பண்ணணும். இதில் வந்து நம்பர்ஸ் போட்டிருக்கு, உங்களுக்கு கீழே ஃப்ளோரில் நம்பர்ஸ் போட்டிருக்கும். எங்களோட நம்பர் வந்து 31. ஒவ்வொரு ஆக்களுக்கு ஒவ்வொரு நம்பர் இருக்கும். அதில் கார் பார்க் பண்ணணும். இங்கே பாருங்க பெரிய இதுதான் பேரே வந்து போர்ட்ஸ்மவுத் ஹார்பர். இவங்க அழகாக இருக்குது. இதில் வழியில் ஆக்கள் எல்லாம் வந்து சாப்பிடணும். இன்றைக்கு இங்கே நல்ல வெயில், நிறைய போட்டுகள் ஷிப்பெல்லாம் பார்க் பண்ணிருக்கு. நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்ஸ்மவுத் ஹார்பருக்குள்ள இருக்கிற ஒரு பில்டிங் வந்து ஒரு ஃப்ளாக் மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து உள்ளுக்குள்ள பூட்டி வப்புலாம் கொடுக்குறாங்க. ஹார்பருக்கு காரெல்லாம் எங்கட 31 கடைசி. அது கீழே போகிறதுக்கு லிஃப்ட் எல்லாம் இருக்குது. என்ன காரை பார்க் பண்ணிட்டு இப்போ மேலே ஏறி கொண்டிருக்கோம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரியில் வந்து Isle of Wight போக போகிறேன். இதுதான் என்னுடைய முதல் அனுபவம் பெரி. வாங்க உங்களுக்கு காட்டுறேன் அப்படி உள்ளுக்குள்ளே இருக்குங்க. இந்த போட்டெலாம் போதுக்காங்க. நல்லா இருக்கு மேலேருந்து பார்க்க வியூ. என்ன பெரிய மூவ் பண்ணுது. இங்கே பாருங்க போட்டுரு.
பண்ணுற பார்க்க வீடுகள் எல்லாம் மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. துபாயில் இருக்கிற மாதிரி ஃப்ளாக் மாதிரி துபாய். இது தெரியல, அதுக்கு மேல் ஃப்ளோர் என்ன அது ஒரு நேவி ஷிப் பண்ணுறோம். அது நேவி ஷிப் ப்ளூ அந்த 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 கேஸ்க் நேவி ஷிப். இது வந்து அது காபரா சாப்பாடுகள் எல்லாம் இருக்கு. அந்த டைனிங் டேபிள் நல்லா இருக்கு. இந்த டாப் வியூ நல்ல வெயில். ஆனால் வெளியில் நிற்கும் போது நல்ல குளிர் காத்தா இதுக்குள்ள போகிறீங்க. All of our lounges and decks have no smoking areas, and that includes e-cigarettes. Emergencies. If you hear this signal, please go immediately to the central stations. On deck or fire. You will use a slide to get on board a life raft. Please take off your shoes. On behalf of Whitelink, the captain and crew wish you... Good afternoon, ladies and gentlemen. Welcome on board the St. Clair for this 2 o'clock sailing from Portsmouth to Fishbourne. My name is Captain Grokoff, and assisting me on the bridge today is my Chief Officer Andy. Looking after you in the lounge is our Senior Steward Anne-Marie and her team. We'll be more than happy to serve you a variety of items from our white taste outlet open on deck 4, or alternatively you have our Costa coffee on deck 5. என்னன்னு தெரியும், ஒரு டேங்க் மாதிரி இருக்கு. என்ன அந்த அதில் இன்னொன்று இருக்கா இல்லைடா உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்ஸ் சீரியல் அதுகள் எல்லாம் இருக்குது. மேலே ட்ராவல் மக்கள் மாஸ்க் எல்லாம் வச்சுருக்கீங்க. மற்றது இது வைன் மைத்தான் இருக்குது. மற்ற காஃபி இருக்குது, சாண்ட்விச் எல்லாம் இருக்குது. ப்ரைஸ் இந்த ப்ரைஸ் கீழே போட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் விளையாடுற அந்த ப்ளே ஏரியா இருக்குது. இது வந்து என்ன ஏஜென்ட் அதில் போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு ஏஜென்ட் என்ன இது அந்த இது வந்து இன்னொன்று அந்த பெரியில் இருக்கிற இன்னொரு கடை. இதில் புக்ஸ்கள் இருக்குது. பாருங்க இந்த சாப்பாடு பாருங்க. என்ன வாங்குவோம் இன்னைக்கு? நான் டியூனா ஏதாவது பார்க்குறேன். டியூனா சாண்ட்விச். ஆனால் விலை வந்து இங்கே கொஞ்சம் கூட. வெளியில் கடைகளில் வாங்குறத விட இங்கே விலை கூட பெரிய. டியூனாம் சீசன் இது நாங்கள் பெரியில் தான் வாங்கினோம். இந்த பாருங்க, இது டோஸ்ட் பண்ணி தந்திருக்கணும். உங்களுக்கு சொல்கிறேன் அப்படி டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஓமா சூடாக இருக்குது. பயங்கர கொட்டையாக இருக்குது. பசிக்கு உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நியர்லி ஐல் ஆஃப் வைட்டுக்கு வந்துருச்சு. என்ன டைம் எடுத்து பார்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இறங்குது பாருங்க. நாங்கள் வந்து இந்த பெரி வந்து இப்போ நின்றுச்சு. நாங்கள் வந்து இந்த பிரிட்ஜில் கார் எடுத்து அதுலேருந்து அங்காட ஐல் ஆஃப் வைட்டுக்கு ட்ரைவ் பண்ணி போகிறோம். 2க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே 2:35க்கு இந்த பெரி வந்து நின்றுச்சு. கரெக்டாக 35 மினிட்ஸ் எடுத்தது எங்களுக்கு. 35 நிமிஷம். கார்கள் அந்த பிரிட்ஜுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கு சார். இப்போ நாங்கள் இந்த பிரிட்ஜில் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ பிரிட்ஜ் முடிஞ்சது. இப்போ ரோட்டுக்கு வரோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பெரியலேருந்து இறங்கி ட்ரை பண்ணி காரில் ட்ரை பண்ணி ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த விவசாயிகள் அந்த மாடு ஆடுகள் வளர்க்குறாக்கிற வீடுகள் எல்லாம் இந்த இப்படித்தான் வச்சுருப்போம். வயல் வீடுகள் எல்லாம்